Hi friends, welcome to our rskesevai channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா TNEG அப்ளிகேஷன், அதாவது இ-சேவை மூலமா சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறோம்ல, அதுக்கு வந்துட்டு ஃபோட்டோ கம்ப்ரஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு TNEG அப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் ஆன்லைனில் அப்ளிகேஷன்ஸ், ஜாப் அப்ளிகேஷன் இல்லை காலேஜஸ் ஸ்கூல் அட்மிஷனுக்கு வந்து கரெக்டான சைஸில் ஃபோட்டோ எப்படி அப்லோட் பண்ணுறது எல்லாமே இதில் எப்படின்னு பார்க்கலாம். வந்துட்டு கூகுள் ப்ரௌசர் இல்லைனா வேறு ஏதாச்சும் ப்ரௌசரில் வந்துட்டு Jpeg இமேஜ் கம்ப்ரஸர், PNG இமேஜ்னா PNG இமேஜ் கம்ப்ரஸர் இப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருப்போம். அதில் அப்லோட் பண்ணி அதை வேணுங்கிற சைஸில் நம்ம கம்ப்ரஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம எந்த ப்ரௌசரும் யூஸ் பண்ணாமல் சிஸ்டத்துலேயே ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது எப்படின்னு நம்ம சொல்லி இப்போ பார்க்கலாம். ஆப்ஷன் என்ன ஆப்ஷன், அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேணுங்கிற இமேஜை செலக்ட் பண்ணிக்கிட்டு அது வந்துட்டு எந்த சைஸில் இருந்தாலும் ஓகே. அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாஸ்போர்ட் சைஸ் வேணும்னா பாஸ்போர்ட் சைஸுக்கு நம்ம கொண்டு வந்துக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த இமேஜை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு ஒவ்வொரு விண்டோஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த வியூ மாறும். நீங்கள் வந்துட்டு இல்லை எடிட் ஆப்ஷன் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். எடிட் ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் வந்து க்ராப்பில் வந்துட்டு ஃப்ரீன்னு இருக்கும். அதை நீங்கள் ஃப்ரீயாக ஒரு பாஸ்போர்ட் சைஸ்க்கு இமேஜ்க்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கொண்டு வந்துடுங்க. இல்லைனா அந்த ஃப்ரீ சைஸை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்துட்டு டிஃபால்ட் சைஸ் வந்து ஒன்று ஒன்றா காமிக்கும். அது 4:5 தான் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. நீங்கள் அதை சூஸ் பண்ணிட்டு சேவ், இதே வந்துட்டு இருக்க ஃபோட்டோவில் சேவாக ஆகணும்னா சேவ்னு கொடுத்துருங்க. இது இருக்க ஃபோட்டோ அப்படியே இருக்கட்டும். அது இல்லாமல் இன்னொரு ஃபோட்டோவாக பாஸ்போர்ட்டாக சேவ் ஆகணும்னா சேவ் அஸ் நியூன்னு கொடுத்தீங்கன்னா அது சேவ் அஸ் நியூவில் நியூ ஃபோட்டோ நீங்கள் பாஸ்போர்ட் சைஸில் சேவ் ஆகும். அப்புறம் எந்த ஃபோட்டோ நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணணுமோ அந்த ஃபோட்டோ வந்துட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்துட்டு ரெண்டாவது ஆப்ஷனாக ஓப்பன் வித்துன்னு இருக்கும். ஓப்பன் வித்தில் போயிட்டு அதில் ரெண்டாவது ஆப்ஷன், அதில் சில இது ஆப்ஷன்ஸ் மாறும். அதில் நம்ம வந்துட்டு பெயிண்டிங்கிற ஆப்ஷனுக்கு போகணும். இப்படியும் போகலாம். இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் ஆனால் சர்ச் பார் இல்லைனா ஸ்டாரை என்டர் பண்ணிட்டு அதில் பெயிண்ட் இருக்கான்னு சர்ச் பண்ணிங்கன்னா அதில் வரும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபைல் ஓப்பன் அந்த வேணுங்கிற இமேஜ் கிளிக் கொடுத்திங்கன்னா ஓப்பன் ஆகும். இதுலேயே வந்துட்டு ஃபோட்டோ எடிட் பண்ணிக்கலாம். கீழே டெக்ஸ்ட்டு வேணுன்னா டெக்ஸ்ட்டு இதில் கொண்டு வந்துக்கலாம். இல்லை ஏதாச்சும் மார்க்கு எது பண்ணணுமோ வேணுங்கிற ஷேப்பில் கொண்டு வந்துட்டு பண்ணிக்கலாம். எல்லாமே இதில் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஃபோட்டோ வந்துட்டு எப்படி அந்த KB சைஸில் கம்ப்ரஸ் பண்ணி கொண்டு வரதுன்னு பார்க்க போகிறோம். ஓப்பன் ஆனோடனே இதுலேயும் க்ராப் பண்ணிக்கலாம். மேலே அந்த ஸ்கொயர் சிம்பிள் மாதிரி பார்த்தா அதை கிளிக் பண்ணி லெஃப்ட் கிளிக் பண்ணிட்டு ட்ராக் பண்ணிங்கன்னா சைஸ் குறையும், இன்க்ரீஸ் பண்ணால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்கட் கீ வந்துட்டு Ctrl+W, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ரீசைஸ் அண்ட் ஸ்கியூன்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பன் ஆகும். அதில் வந்து ரீசைஸ் கீழே % பிக்சல்ஸ்னு இருக்கும். பர்சன்டேஜை நீங்கள் எந்த டச் பண்ண வேணால் அந்த இருக்குது 100x100 அப்படியே இருக்கட்டும். பிக்சல்ஸுக்கு மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். பிக்சலில் வந்துட்டு நீங்கள் ஹரிசாண்டலில் விட்டுருங்க. வெர்டிக்கல் ஆப்ஷனில் வந்துட்டு நம்மளுக்கு TNEG அப்ளிகேஷனுக்கு 250 இருந்தால் போதும். அதில் 250ன்னு எந்த வேல்யூ இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி கூட இருந்தாலும் சரி 250 கொடுத்துட்டு கீழே ஓகே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் Ctrl+S சேவ் கொடுத்துக்கலாம். இல்லைனா மேலே அந்த சேவ் ஐக்கான் இருக்குது, கிளிக் பண்ணி சேவ் ஐக்கான் பண்ணிட்டீங்கன்னா 50 KBக்குள்ளே. இது மேக்ஸிமம் ஒவ்வொரு ஃபோட்டோ வந்துட்டு 20 KB to 30 KB தான் மேக்ஸிமம் இருக்கும். 50 KBக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். அது அப்லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக கரெக்டாக இருக்கும். சில அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்துட்டு இமேஜ் ஃபார்மேட்டை தான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவாங்க. அதே அந்த 200 KBக்குள்ளே கொண்டு வரனா சேம் மெத்தட், அதுக்கேற்ற மாதிரி பர்சன்டேஜ் குறைச்சிக்கோங்க. ஒரு உங்களுக்கு 20 KBக்குள்ளேன்னா ஒரு 1000 இருந்துச்சுன்னா 750, அதுக்கப்புறம் அது கம்மியானா 50-50 குறைச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த சைஸை வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணோன்னே கீழே வந்துட்டு லெஃப்ட் சைட் பாட்டமில் பார்த்தீங்கன்னா அதோட சைஸு காமிக்கும். பிக்சலில் வந்துட்டு 50 KBக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. 50 KBக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் திருப்பி அதே மாதிரி ஒரு 50-50 கம்ப்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். TNEGக்கு வந்துட்டு நீங்கள் 250 கொடுத்தா போதும், வேறு எந்த சேஞ்சஸுமே பண்ண தேவையில்ல. 50 KBக்குள்ளே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இமேஜோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கணுன்னா சைடில் வந்துட்டு டீட்டெயில்ஸ்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கனாலும் டீட்டெயில்ஸ் அதுலேயும் சைஸு டைப்பு நான் காமிக்கும். ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு வந்துட்டு 50 KBக்குள்ளே வேணும் அப்படின்னாங்கன்னா திருப்பியும் அதேமாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இன்க்ரீஸ் பண்ணுங்கள். 250ங்கிறத 350 கொடுத்திங்கன்னா 50 KBக்குள்ள மேலே வரும். 50-50 சேஞ்சஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த சைஸுக்கு எந்த வேல்யூ கொடுத்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு 2-3 இமேஜ் இதுமாதிரி கம்ப்ரஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டுக்கு வந்துடும். இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்னன்னா, நம்ம இமேஜை ரெடியூஸ் பண்ணிட்டு அதை இன்க்ரீஸ் பண்ணும்போது குவாலிட்டி கொஞ்சம் மிஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தனி ஃபோட்டோ வச்சுக்கோங்க, டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு தனி ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணிட்டு டிக்ரீஸ் பண்ணால் அந்த சேஞ்சஸ் தெரியாது. நீங்கள் டிக்ரீஸ் பண்ணிட்டு அதை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி கொஞ்சம் குறையும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு PDF எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறது, இமேஜ் ஃபார்மேட் ஆர் வேர்டு டாக்குமெண்ட்டை எப்படி PDF கன்வெர்ட் பண்ணுறது டீட்டெயிலாக பார்ப்போம்.